இந்த மாதிரி இருமும்போது சிரிக்கும்போது ஏற்படுற சிறுநீர் கசிவுக்கு மருத்துவ பேர் வந்து ஸ்ட்ரெஸ் யூரினரி இன்கான்டினன்ஸ், அதாவது எஸ்யூஐ. இந்த எஸ்யூஐக்கு தீர்வு இருக்கு. ரொம்ப லைட்டா இருக்கும் போதெல்லாம் நிறைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்லேயே சரியாயிடும். ஓகே, இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், கீகல்ஸ் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணியும் கூட தீர்வு கிடைக்கலன்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். இப்போ அறுவை சிகிச்சை பயமே இல்லாமல் நான் இன்வேசிவ் சிகிச்சைகள் நிறையா வந்துருச்சு. முதல்ல பெசரி, இது வந்து ஒரு டெம்பரரி சொல்யூஷன் தான். ஸோ இது வந்து பலவீனமான உங்கள் இடுப்பு தசைகளுக்கு ஒரு கூடுதல் சப்போர்ட் கொடுத்து அந்த கசிவை தடுக்கும். ஸோ பெசரியில் சப்போர்ட் நல்லா இருந்ததுன்னா அதுக்கடுத்து நம்ம டேப் மாதிரி ஒரு சில விஷயங்கள் பிளான் பண்ணலாம் உங்களுக்கு பெர்மனண்ட்டாக அது சரியாகிறதுக்கு. அடுத்து ரேடியோ ஃப்ரீக்வன்சி மைக்ரோ நீட்லிங், அதாவது லேசர் சிகிச்சை மாதிரியான சிகிச்சைகள் இருக்கு. அந்த பலவீனமான தசையை மறுபடியும் வலுவாக்குறதுக்கு உதவும். இந்த 2 சிகிச்சை முறைகளுமே நீங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆக வேண்டியது இல்லை. தழும்பு ஏற்படணுமோன்னு பயப்படவும் வேண்டியது இல்லை. ரெண்டுமே வலி இல்லாத சிகிச்சை முறைகள் தான்.